ஜிஎஸ்எம்இ சார்பாக மார்ச் 1 இந்த ஆண்டு வருஷம் அனைவரையும் ஆசிர்வதித்து கஷ்டங்கள் வறுமையில் எல்லாத்தையும் விடுதலை கொடுத்து நோய் நொடிகள் கடன் தொல்லைகள் எல்லாம் விடுதலை ஆசிர்வதிக்கணும். ஜிஎஸ்எம்இ சார்பாக குடும்ப ஜெபம் பண்ணுறோம். நீங்கள் ஆண்டு தேடுங்க, ஆண்டு முழுக்க நம்புங்க, ஆண்டு உதவி செய்கிற தெய்வம், உயிருள்ள தெய்வம் உண்டு ஆண்டு வர்றான். ஆண்டவர் கையில் கருத்துலாம் இருக்குது. உயர்த்தவன் தாழ்த்து வரலாம் முடியும். ஆண்டவர் நம்பிக்கைங்க நம்புறது கஷ்டத்தை கிடைக்கணும்னு விருப்பம் இருக்குது. ஆனால் கிடைக்கும் கண்டிப்பாக முழுக்க ஆண்டவர் பிடிச்சிக்கொள்ளுங்க. ஆண்டவர் எல்லாமே நாங்கள் ஆண்ட மனுஷனை நம்பி ஏமாந்தான் மிச்சம். இப்போ ஆண்டவர் காலத்தில் வச்சு ஆண்டவர் நினைச்ச கஷ்டம் கடனில் இருந்தாலும் ஆண்ட கைவிடாத தெய்வம். ஆண்டவர் கைவிடைய மாட்டார். எல்லாத்தையும் ஐஸ்வர்யத்தின் தெய்வம். இந்த மாதம் ஐஸ்வர்யத்தின் மாதமாக ஆசிர்வதிக்க வேண்டும். இந்த மாதம் முழுக்க நோய் நொடி இல்லாமல் எல்லா தேவையிலையும் வாய்க்க பண்ண வேண்டும். ஜிஎஸ்எம்இ சார்பாக பண்ணுறோம். Hey guys, today for Saturday the 1st March special amazing nature view. The year went really quick. It's March now. It feels like yesterday was January, now it's March. And thank you Jesus, all praise to God for keeping us safe throughout the year. You guys believe in God, never lose trust in Him, always have faith in Him, and He will do a miracle. எல்லாத்தையும் ஆண்டு வாய்க்க பண்ணியதுக்கு கோடி நன்றி. எல்லாத்தையும் வாய்க்க நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஊக்கம் வைக்கணும். ஆண்டு உதவி செய்வார். உதவி செய்கிற தெய்வம் கண்டிப்பாக உதவி செய்வார். ஜிஎஸ்எம்இ சார்பாக ஸ்ரீலங்கா இந்தியா வேர்ல்டு அனைவருக்காண்டியும் ஜெபம் பண்ணுறோம். On behalf of Jesus Ministry, we're praying for the world, India, Sri Lanka, and all other countries. ரோட்டில் இன்றைக்கி வெதர் சூப்பர் வெதர் மாற்றி வந்து ஆண்டு வெதர் எல்லாம் ஆண்டோட கையில் இருக்குது. குளிர் வர்றதும் கோல்ட் வர்றதும் ரெய்னிங் வர்றதும் எல்லாமே சன் வர்றது ஆண்டு தான் இருக்குது. மார்னிங் நல்லா கோல்ட்டாக இருந்து இப்போ நல்லா சன் அடிக்குது. எல்லாம் இதெல்லாம் ஆண்டோட மகிமை. ஆண்டோட அற்புதம் செய்யணும். பாருங்க எல்லாம் சில்ட்ரன்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணி கொண்டிருக்காங்க. The weather's really good today, the 1st of March as well. Good weather. Yeah. It's really cold in the morning and now it's really hot. நல்ல வீடு பாருங்க. அப்படி ஹவுஸ் இருக்காங்க. எல்லாம் செப்பரேட் வீடு. ஒரு வீடு 4-5 கார் நிற்கிது. அதே மாதிரி நீங்களும் விசாரிச்சா நீங்களும் உங்களை சொந்த வீடு கிடைக்கும், காரு கிடைக்கும், வாகனம் கிடைக்கும். ஒரு காலத்தில் நான் சைக்கிள் கூடி வழியில் இருந்தேன். இப்போ அந்த வாகனங்கள் தந்து வீடு வாடகை வீடு தான். வீடு தர இல்லாத தருவா கண்டிப்பாக வாகனம் இருக்குது. அதுக்கான பார்த்து கோடி நன்றி. சைக்கிள் செஞ்சங்களை நடந்து செஞ்சங்களை உயர்த்தி வாகனத்தை தந்தது கோடி நன்றி. ஆண்டு இயேசுசாமிக்கு பார்த்து கொண்டாடுறோம். Thank you Jesus, all praise to Him, all the miracles done to us. And He will surely do miracles for you guys as well. Have faith in Him, always pray, and He will answer your prayer.